ஹெலிகாப்டரில் உள்ள ரோட்டார் என்னும் சுழலியால் காற்றின் அடர்த்தி அதிகமாக இருக்கும் உயரமான பகுதிகளில் அதிக ஏற்றத்தை அளிக்க முடியாது. இதனால் உயரமான பகுதிகளில் ஹெலிகாப்டர் பறப்பது பிரச்சனைக்குரியது. இப்போதைய என்ஜின்களால் கூட இதற்கு ஏற்றாற் போல இல்லாததால் கேஸ் டர்பைன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாக ஹெலிகாப்டர்கள் 5000 மீட்டர் உயரம் வரை எந்தவித பிரச்சனையுமின்றி பயணிக்கும். ஆனால் 2005இல் பிரெஞ்சு பைலட் டிடியர் டெல்செல்வி எவரெஸ்ட் சிகரத்தில் வெற்றிகரமாக ஹெலிகாப்டரை தரையிறக்கினார். அதன் உயரம் 8850 மீட்டர். அன்றிலிருந்து நிறைய விமானிகள் 5000 மீட்டர் உயரத்தை தாண்டியும் அதிக உயரம் பறக்க முயற்சிக்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம 360 குரு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.